பேக் டு ட்ரிபிள் வ்ளாக்ஸ். இதுக்கு வந்து ஒரு டோக்லா பண்ணலான்னு சொல்லிட்டு எடுத்தோம். ஸோ வந்து அதில் வந்து ஒரு மேஜிக்கல் ரியாக்ஷன் ஆச்சு. ஸோ வந்து அதை ஷேர் பண்ணலான்னு சொல்லிட்டு தான் வந்து நாங்கள் சொல்கிறோம். நீ சொல்லு மித்துன், என்ன ஆச்சுன்னு சொல்லிட்டு. ஃபர்ஸ்ட் டோக்லா ஒரு மாவு பண்ணிட்டு அது வந்து வேக வைக்கும்போது வேக வச்சு எடுத்து பார்த்தா ஆரஞ்சு கலர்ல ஆயிடுச்சு. அதனால ஒரு சிரப் ஊற்றின உடனே எல்லோ கலர்ல ஆயிடுச்சு மேஜிக்கா. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வாவ், நல்லா இருக்குல்ல? இங்கே பாருங்க, உங்களுக்கே தெரியும். ஸோ இந்த லேயர் பார்த்தோம்னா வந்து ஆரஞ்சு கலரில் இருக்குது, மேலே எல்லோ கலரில் இருக்குது. ஆக்சுவலாக வந்து டோக்லா வந்து எல்லாருமே ஈனோ சால்ட் போட்டு பண்ணாங்க. என்கிட்ட ஈனோ சால்ட் இல்லைன்னு சொல்லிட்டு நான் வந்து சோடா போட்டேன், ஐ மீன் பேக்கிங் சோடா. ஸோ அதுவும் வந்து மஞ்சத்தூளும் போடும்போது எல்லோ கலரில் தான் இருந்துச்சு. பட் நான் வேக வைக்கும்போது பார்த்தா நல்லா இந்த மாதிரி ஆரஞ்சு கலரில் ஆகிடுச்சு. ஸோ எனக்கே என்னடா அப்படின்னு ஃபஸ்ட்டு புரியல, இப்படி ஆயிடுச்சு சொல்லிட்டு. அப்புறமா தான் யோசிச்சோம். ஸோ மஞ்சள் கூட வந்து எந்த ஒரு கெமிக்கல் ஆட் பண்ணாலும் அது வந்து ரெட் கலரில் தான் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். சரின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் சரி நம்ம ஆரஞ்சு கலர் டோக்லாவே எப்படி இருக்குது பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் நம்ம இந்த லெமன் சுகர் சிரப்லாம் ஆட் பண்ணி மேலே ஊற்றினா மறுபடியும் எல்லோ கலரில் ஆயிடுச்சு. ஸோ அதுக்காக தான் சொல்லணும்னு நினச்சேன். இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் சேனல் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. கூடவே இந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனே கிடைக்கும். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு பார்த்தோம்னா ஃபஸ்ட்டு நான் கடலை மாவு எடுத்திருக்கேன். ஸோ வந்து ஒரு 1.5 கப் கடலை மாவை சேர்த்துக்கலாம் ஃபஸ்ட்டு. இப்போ இது கூடவே பார்த்தோம்னா வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கூடவே வந்து ஒரு 1/2 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். கூடவே வந்து ஒரு 2 ஸ்பூன் சுகர் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம், எல்லாம் ஒன்றும் சேர்கிற மாதிரி. இது பார்த்தோம்னா ஒரு குஜராத்தி ஸ்பெஷல் ரெசிபி. ஸோ வந்து நார்த் இண்டியன் ஷாப்ஸ்லாம் தான் வந்து யூஸ்வலாக இது நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ பட் வந்து ப்ரொசீஜர் ரொம்ப ஈஸி. ஸோ இப்போ மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ வந்து தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நம்ம வந்து இதை நல்லா ஒரு கன்சிஸ்டன்சிக்கு இது பண்ணிக்க போகிறோம். ஸோ ஒரு கேக் பேட்டர் அளவுக்கு இருக்கணும். ஸோ தோசை மாவு மாதிரி ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, நல்லா திக்காகவும் இருக்கக்கூடாது. ஸோ ஒரு மாதிரி ஃப்ளோவிங் கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். ஸோ இப்போ இது கூட பார்த்தோம்னா வந்து நான் ஒரு 1/2 டீஸ்பூன் பேக்கிங் சோடா ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ வந்து பேக்கிங் சோடா வேண்டாம் அப்படின்னா உங்ககிட்ட ஈனோ சால்ட் இருந்துச்சுன்னா அதை ஆட் பண்ணிக்கலாம். என்கிட்ட ஈனோ சால்ட் இல்லாததுனால பேக்கிங் சோடா ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ வந்து இந்த பேக்கிங் ட்ரேயை வந்து நெய் போட்டு தடவி இருக்கேன். ஸோ நம்மக்கிட்ட பேக்கிங் ட்ரே இல்லைன்னா வீட்டில் இருக்க ஒரு அகலமான பாத்திரம் எடுத்துக்கலாம். ஸோ வந்து நம்ம இட்லி பாத்திரத்தில் தான் வைக்க போகிறோம், அதில் பாத்திரம் மாதிரி வச்சுக்கலாம். ஸோ இது வந்து இப்போ ரெடி பண்ண பேட்டரை வந்து இதில் போட்டுக்கலாம். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து இது ஒரு ப்ரீ பண்ணி வச்சுருந்தேன் ஒரு 5 மினிட்ஸ் இட்லி பாத்திரம். ஸோ அதில் வந்து தண்ணி வச்சுட்டு நம்ம இந்த ட்ரேவை வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ மூடி போட்டு ஒரு 10 மினிட்ஸ் மட்டும், 10 to 15 மினிட்ஸ் மட்டும் நம்ம பாயில் பண்ணால் போதும். ஸோ இங்கே தான் வந்து நான் சொன்ன அந்த கலர் சேஞ்ச் ஆச்சு. ஏன்னா வந்து மஞ்சள் கூட வந்து சோடா ஆட் பண்ணதுனால அது வந்து இந்த மாதிரி ஆரஞ்சு கலர் ஆயிடுச்சு. பாருங்கள், ஒட்டாமல் வந்துருச்சு ஒரு 15 மினிட்ஸில். ஸோ வந்துருச்சுன்னு அர்த்தம். அதை எடுத்து வச்சுக்கலாம் தனியாக. அதை எடுத்து நம்ம ஒரு 2 மினிட்ஸ் ஆற விட்டுட்டு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்குள்ளே வந்து ஒரு கடாயில் ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டு கடுகு தாளிச்சிக்கலாம். கூடவே ஒரு 3 பச்சை மிளகாய் தாளிச்சிக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை. இது நல்லா பொரிஞ்ச உடனே வந்து ஒரு 1/2 கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கலாம் இது கூட. ஸோ அந்த கடல மாவு பேட்டர் பார்த்தோம்னா நம்மளுக்கு பிளாண்டாக தான் இருக்கும். ஸோ இதுதான் அதுக்கு டேஸ்ட் கொடுக்கும். ஸோ இப்போ பார்த்தோம்னா வந்து இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன், ஒரு 2 ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துருக்கேன். ஸோ இதில் எல்லாமே இருக்கும் நமக்கு, உப்பு, சர்க்கரை, காரம், அப்புறம் வந்து நான் லெமனும் ஆட் பண்ணுறேன் இப்போ. ஸோ இனிப்பு, புளிப்பு, காரம், உப்பு எல்லாமே இருக்கும். ஸோ இது வந்து அந்த சர்க்கரை கரையிற அளவுக்கு நல்லா கொதிச்சா போதும். ஸோ இந்த பாருங்கள், நம்ம கேக் மாதிரி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஸோ இது மேலே வந்து நம்ம ரெடி பண்ணி வச்ச சிரப் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இங்கே தான் பார்த்தா மறுபடியும் அந்த மாதிரி ரியாக்ஷன் ஆச்சு. ஸோ வந்து அந்த கலர் சேஞ்ச் ஆயிடுச்சுல, அது கூட வந்து நம்ம ஆசிட் மறுபடியும் லெமன் ஆட் பண்ணவும் வந்து இந்த மாதிரி எல்லோ கலரில் சேஞ்ச் ஆயிடுச்சு. ஸோ பார்க்கவே ரொம்ப நல்லா இருந்துச்சு.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட டோக்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது வந்து ரொம்ப நல்ல ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மீட் யூ இன் நெக்ஸ்ட் வீடியோ. தேங்க்யூ.